பூ போட்ட கைக்குட்டைகளும் குடைகளும் பெண்களுக்கு மட்டுமே உரித்தானவை என்று இங்கு ஏனோ நம்பப்படுகிறது. பூக்கள் ஜனனம் முதல் மரணம் வரை மனிதனின் வாழ்க்கையை ஏதோ வகையில் அலங்கரிக்கின்றன. ஆண் கடவுளுக்கு பூச்சூட்டி அழகு பார்க்கும் இந்த சமுதாயம் பூவை பற்றி ஒரு சராசரி ஆண் பேசினாலோ அவனை விசித்திரமாக பார்க்கிறது. பூக்கள் ஆண்மையின் பலவீனமாகவும் பெண்மையின் அடையாளமாகவும் பார்க்கப்படுவது ஆணாதிக்கத்தின் உச்சம். 6ஆம் வகுப்பு படிக்கும்போது பூவரைந்த கைக்குட்டையை வைத்திருந்த ராமஜெயத்தை எல்லாரும் அழும் வரை கேலி செய்தது எனக்கு இன்னும் நினைவில் உள்ளது. எனக்கும் அந்த கைக்குட்டை ரொம்ப பிடித்திருந்தது. ஆனால் அதை வெளியிலே சொல்ல இயலவில்லை. நண்பர்கள் என்னை ஒதுக்கி வைத்து விடுவார்களோ என்ற பயம். வீட்டிலும் ஒரு நாள் பூ போட்ட புடவையை முகர்ந்து பார்த்ததற்கு அம்மா சூடு போட்ட அந்த தழும்பு இன்னும் என் வலது துடையை உறுத்துக்கிட்டு இருக்கு.